நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாஷுவா டிவி. சகல ஜனங்களுக்கும் நற்செய்தி. துதிக்கின்றோம் ஐயா. எஜமானியமை துதிக்கின்றோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஐயா. சர்வ வல்லவரே, இஸ்ரவேலின் ராஜாவே கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஐயா. மோசேயை, அருமையான இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்தேரே. திக்குவாயனும் மந்த நாவுமா இருக்கின்றேன். நான் நல்ல டாடி, என்னால் முடியாது என்று சொல்லும் பொழுது நீதான் வேண்டும் என்று அவருக்கு தேவையான ஞானத்தையும் கிருபையும் தந்து ராஜா. மோசையின் மூலமாக, ஆரோன் மூலமாக கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. அந்த வனாந்திர பாதையில் அந்த பார்வோன் இருதயம் கர்த்தாவே கடினமாக காணப்பட்டாலும் கல்லான இருதயத்தை கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா திக்கற்ற மந்த நாவமாக ஒத்துக்கொண்ட அருமையான மோசையின் மூலமாக தேவ திட்டத்தை நீ நிறைவேற்றின ராஜா. நன்றி. இந்த இடத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திரம், அருமையான பதவியை எங்களுக்கு நீங்கள் தந்தீங்க. ஊழியன் என்று சொல்லத்தக்க தகுதியை தந்தீங்க ராஜா. அது மட்டுமல்ல ராஜா, ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஊழியத்தின் அடிப்படையில் ஜாஸ்வான் டிவியை நடத்தி வரக்கூடிய அந்த நிர்வாகத்தை கர்த்தாவே, குடும்பத்தை ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்தின் கரம் ஆளுகை செய்யும்படியாக செபிக்கின்றோம். இன்னும் தேசங்கள் பரவ வேண்டும் ஐயா. இன்னும் அநேக ரட்சிப்பின் அனுபவத்துக்கு வர வேண்டும் ஐயா. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் பின்மாறாதபடி, விலகி செல்லாதபடி தேவ கரத்திற்குள்ளாக, தேவ கர்த்தாவே ஸ்தோத்திரம் வேலிக்குள்ளாக பாதுகாக்கப்பட அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள தகப்பனே நீர் கிருபை தரும்படியாக நாங்கள் செபிக்கின்ற மாண்டோரை. விசுவாசம் என்பது காணப்படாத நிச்சயம் என்பதை பார்க்கின்ற மாண்டோரை. விசுவாசத்தில் தளர்ந்து போகாதிருங்கள் என்பதை பார்க்கின்ற மாண்டோரை. விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் இருக்கக்கூடிய குடும்பங்களை, பிள்ளைகளை ராஜா நீர் எப்படியாக பாதுகாத்தீர், எப்படியாக உயர்த்தினீர், எப்படியாக மேன்மைப்படுத்தினீர். சத்துருக்கள் முன்பாக உன் தலையை என்னை நான் அபிஷேகம் பண்ணுவேன், தலையை உயர்த்துவேன் என்று சொன்னீங்களே டாடி. அப்படியாக நீர் உயர்த்தின அநேக ரகசியங்களை நாங்கள் வேதத்தில் பார்க்கின்ற மாட்டோம். கிருபையும் தயவும் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கின்றோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. நீதிமன்னரே, ஆபிரகாமை நினைவு கூர்ந்தீர், லோத்துவை காப்பாற்றினீர். ராஜா, நன்றி தகப்பனே. அப்படியாக எங்களுடைய முன்னோர்கள் எந்த நிலையில் நடந்திருந்தாலும், எங்களுடைய முன்பாக உள்ள ஜீவியங்கள் எப்படி இருந்தாலும், இப்படி உமக்கென்று ஒப்பு கொடுத்த ஜீவியமாக நீர் தெரிந்து கொண்ட பாத்திரமாக நீர் வழி நடத்துகின்றீர். உம்முடைய கிருபையும் வல்லமையும் தயவும் எங்களை ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்ய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கேட்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஒரு சின்ன கோரஸ் பாடித்து செய்திக்குள்ளாக கடந்து சொல்லும். தேவன் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது பற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது பற்றாது ஒரு நாளும். என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. அபிஷேக நதி நானே, அகிலமெங்கும் பரவிடுவே. அபிஷேக நதி நானே, அகிலமெங்கும் பரவிடுவே. ஏராளமான மீன்கள், திரளான உயிரினங்கள், ஏராளமான மீன்கள், திரளான உயிரினங்கள், நதி பாயும் இடம் எல்லாம், நான் போகும் இடம் எல்லாம், நதி பாயும் இடம் எல்லாம், நான் போகும் இடம் எல்லாம். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது பற்றாது ஒரு நாளும். நமக்குள்ளே ஜீவ ஊற்று, அது பற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது பற்றாது ஒரு நாளும். உனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து ஓடுகின்றது. துதிக்கின்ற தகப்பனே, அருமையான செய்தியின் தலைப்பு, தளர்ந்து போகாமல் இருங்கள்.
நாம் தளர்ந்து போகாமல் எவைகளில் தளர்ந்து போகக்கூடாது. தேவ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமென்றால், கர்த்தருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால், பரத்திருந்து ஒத்தாசை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமென்றால் எவைகளில் நாம் தளர்ந்து போகக்கூடாது என்பதை பார்க்கின்றோம். செய்தியின் தலைப்பு, எனக்கு அருமையான தேவஜனமாகிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது செய்தியின் தலைப்பு, தளர்ந்து போகாதிருங்கள். எவைகளிலெல்லாம் நாம் தளர்ந்து போகக்கூடாது. தளர்ந்து போனால் எவைகளை நாம் மீடேற முடியாது. தளர்ந்து போகாதபடி தேவ சமூகத்தை எழும்பி நாம் பிரகாசிக்கும் பொழுது, தேவ திட்டம் நிறைவேறும் பொழுது அவைகளில் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, சுதந்திரங்கள் என்ன, தேவ திட்டத்தை எப்படியாக அருமையான ஆபிரகாம், மோசே, ஆரோன் இவர்கள் நிறைவேற்றினார்கள் என்பதை பார்க்கின்றோம். உண்மையிலே நாம் வசனத்தின் பிரகாரம் நாம் பார்க்கும் பொழுது சில சூழ்நிலைகள், காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய், உன்னுடைய தேவையின் வாய்க்கால் நிரப்பப்படும், உன்னுடைய ஆசீர்வாதத்தின் வாய்க்கால் நிரப்பப்படும் என்று அருமையான இந்த வார்த்தையை பார்க்கின்றோம். நிச்சயமாக நாம் விசுவாசிக்கும் பொழுது, தளர்ந்து போகாமல் ஜெபிக்கும் பொழுது, தளர்ந்து விடாதபடி ஜெயமாக ஊழியத்தை பண்ணும் பொழுது, தேவன் நமக்கு தந்த பலத்தோடும் முழு உற்சாகத்தோடும் தேவனை நோக்கி நாம் துதிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, அதில் தளர்ச்சி அடைந்து விடாதபடி, பின்மாறாதபடி, விலகி செல்லாதபடி, கர்த்தரை விட்டு விலகின ஜனங்களை குறித்து, அநேக மிருகங்களை குறித்து நாம் வசனத்தில் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டில், புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். அப்படியாக நாம் பின்மாறிய சூழ்நிலைமை வராதபடி அது ஒருதை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தை அறிந்து மீண்டும் பின்மாறும் பொழுது ஒரு நாய்க்கு சமமாக நாம் வசனத்தை நாம் பார்க்கின்றோம். நாய் கக்கினதை மீண்டும் திங்கும் என்பதை பார்க்கின்றோம். அது மனிதனுக்கு உகந்த வாழ்க்கை அல்ல என்பதை பார்க்கின்றோம். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருடைய வசனத்தை நாம் தளர்ந்து போகாதபடி, தேவன் நம்ம அழைத்த அழைப்பை நாம் தளர்ந்து போகாதபடி, அந்த தளர்ச்சி ஆகாதபடி தேவனை இருக்கின்றார் என்ற விசுவாசத்தோடு எப்படியாக அருமையான மோசே எழுப்பினாரோ, அருமையான எலிசா எப்படியாக எழுப்பினார்களோ, அதே போல தேவ திட்டத்தை நமக்கு வைத்திருப்பார். தேவ திட்டம் நிறைவேற வரையிலும் நம்மளை தேவன் கைவிட மாட்டார் என்ற திட்டமான விசுவாசம் காணப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தை தேவன் வைத்திருப்பார். நிச்சயமாக அதை நிறைவேறும் வரவும் சோதனைகள் வரலாம், வேதனைகள் வரலாம், உண்மைதான். ஆனால் நாம் தளர்ந்து விடாதபடி அவைகளை இருக்க பற்றி கொள்ள வேண்டும். தேவ திட்டத்தை, தெய்வீக சித்தத்தை நிறைவேற்றும்படியாக 30 ஆண்டுகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெற்றோருடைய கருத்தில் அடங்கியிருந்தார் என்பதை பார்க்கின்றோம். வசனத்தின் அடிப்படையில் தந்தை செய்த தச்சு தொழிலை தானும் செய்தார் என்பதை பார்க்கின்றோம். அருமையான வார்த்தை, அது உண்மையான நடந்ததுதான். கிபி அருமையான கிபி பின்னால அந்த வசனத்தை நான் பார்க்கின்றோம் புதிய ஏற்பாட்டில். உண்மைதான். ஆனால் 3 வருஷம் தெய்வீக தன்மையோடு, 2 தன்மையோடு இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார் என்பதை பார்க்கின்றோம். பூமியில் வாழும்போது தெய்வீக தன்மை, மனித தன்மை. தெய்வீக தன்மையில் அநேக அதிசயங்களை, அற்புதங்களை செய்தார். மனித தன்மையில் சீசர்களோடு அநேக இடங்களில் போனார், பிரசங்கம் பண்ணினார். அந்த சீசர்களோடு, மனிதரோடு குளித்தார், சாப்பிட்டார், தூங்கினார், எழும்பினார், மீனை பிடித்தார். எல்லா காரியங்களும் தேவன் செய்தார். உண்மைதான். 2 தன்மை. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் இயேசு கிறிஸ்து செய்த அந்த அடிசுவடை நாம் பின்தொடரும் பொழுது அவைகளை நாம் தளர்ந்து போகாதபடி, எந்த ஒரு தவறும் செய்யாத நீதிபரராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நீதிபரிடத்தில் நாம் ஒரு குற்றத்தையும் காணேன் என்று அந்த பிலாத்து சொல்வதை பார்க்கின்றோம். ஏன் அந்த வார்த்தை வருகிறது? அந்த நீதிபதி இடத்தில் வார்த்தை ஏன் வருகிறது? அதை குறித்து படாத பாடு சொப்பனத்தின் மூலமாக நான் கண்டேன். அந்த நீதிபதியை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று மனைவி இன்னொரு நபர் மூலமாக சொல்லிவிடுவதை பார்க்கின்றோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு நீதிபதியுடைய மனைவி அந்த சாட்சியை சொல்லுமானால், கிபி இந்த கிறிஸ்துவின் இரக்கத்தின் காலத்தில் வாழக்கூடிய இந்த நாட்களில், அருமையான இந்த கிருபையின் காலத்தில் வாழக்கூடிய நம்மளை குறித்து தேவன் ஒரு அத்தாரியத்தை வைத்திருப்பார். எல்லாருக்கும் நம்ம ஒதுங்கி போகக்கூடிய நிலைகள் வரும். தலை கவிழ்ந்த இடத்துல தலையை தேவன் நிமிர செய்வார். உன் எதிரிக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவேன், உன் தலை என்னால் அபிஷேகம் பண்ணுவேன், உன் பாத்திரம் நிரம்பி வழியும் என்று சொன்ன வார்த்தை நிச்சயமாக நடத்துவார். ஆனால் ஒன்று, தளர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். தேவத்திட்ட நிறைவேற வேண்டும் என்றால் நாம் தளர்ந்து போகாதபடி எழும்பி பிரகாசிக்கும் பொழுது சிங்கத்துக்குண்டான பலனை தருவார். கழுகுக்கு ஒப்பான பலத்தை தேவன் தருவார். கழுகு ஒப்பான பலனை நாம் வசனத்தை நாம் ஆராய்ந்து நாம் பார்க்கும் பொழுது, கழுகு வயதான பின்பாக எந்த ஒரு பறவையும் போகாத ஒரு சிகரத்தில் போய் உட்காரும். தன்னுடைய சிறகுகளை அதாவே பிச்சு எரிஞ்சிடும், உதிர்த்தரும். கம்ப்ளீட்டா உதிர்த்து முடிஞ்ச பிறகு தேவனை சார்ந்து இருக்கும், உணவு எடுக்காது.
எந்த பறந்துட்டையும் போய் சண்டை போடாது. தான் பாடு உண்டு சோழி உண்டு அதே சிகரத்தில் இருக்கும். எந்த தொந்தரவு இல்லாமல் இருக்கும். நாட்கள் வரும், நேரங்கள் வரும், புது சிறகு முளைக்கும். இது வசனத்தின் அடிப்படையில் உண்மையை உங்கள்கிட்ட சொல்கிறேன். புது சிறகுகள் முளைத்த பின்பாக புதிய பலனை, ரெட்டிப்பான பலனை மீண்டும் அந்த கழுகுக்கு தேவன் தருகிறார். ஒரு பறவைக்கே தேவன் இறக்கப்பட்டு இப்படிப்பட்ட பலனை தருவார் என்றால், நாம் தளர்ந்து போகாமல் கர்த்தருடைய வசனத்துக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கும் பொழுது எப்படிப்பட்ட பலனெல்லாம் தேவன் நமக்கு வைத்திருப்பார். வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன காரணம்? தளர்ந்து போகாமல் இருங்கள். கர்த்தருடைய சமுத்திரம் தளர்ந்து போகாமல் இருக்கும் பொழுது 10% நடந்திருப்போம். அடுத்து நம்ம ஏற முடியாது இருப்போம். அந்த வாசல், அந்த படி தான் நான் ஆசீர்வாதத்தின் படியாக இருக்கும். நம்ம இழந்துடக்கூடாது. சோர்வாயிடுச்சு, முடியாது, என்னால் முடியாததை தேவனால் முடியாதுன்னு ஒரு முடிவெடுத்துறதும் அது தவறு. நம்மளால் முடியாத தேவ சமூகத்தில் சரண்டர் பண்ணிட்டோம். ஒரு சின்ன பிள்ளை 4ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கிறது, அப்பா பென்சில் வாங்கிட்டு வாங்க, பேனா வாங்கிட்டு வாங்க, எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வாங்க. தகப்பன் எவ்வளோ பிரியமாக வாங்கிட்டு வந்துருந்தார். அதை விட நேசிக்கின்ற தகப்பன் அல்லவா நம்ம ஆண்டவர். எவ்வளோ கிருபை உள்ளவர். அவரை போற்றி புகழ்ந்துக்கிட்டே இருக்க நேரமே காணாது. எனக்கு ஆண்டவர் செஞ்ச நன்மையை பார்த்தோம்னா நேரமே காணாது. ஒன்றுமில்லாத இருந்தேன், ஒன்றுமே எல்லாருலையும் கழிக்கப்பட்டதில் நிலையில் இருந்தேன். காரணம் என்ன? இந்த வேதம் என்னை தாங்குச்சு, இந்த வேதத்தின் ரகசியம் என்னை தாங்குச்சு. அது மட்டுமல்ல, அநேக போதவர்களுடைய வார்த்தை நான் கேட்டேன், கீழ்ப்படிஞ்சேன், தளர்ந்து போகலை. தளர்ந்து போகாதபடி நிலைத்திருந்தபடினால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை முழுக்க முழுக்க சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபை தேவன் தந்தார். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஒன்றாவது நாம் பார்க்கும் பொழுது விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் இருங்கள் என்பதை பார்க்கின்றோம். விசுவாசத்தை நாம் தளர்ந்து போகவே கூடாது என்பதை திட்டவட்டமாக இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் இருக்கும் பொழுது தேவ திட்டம் நிறைவேறும். எசேக்கியேல் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது விசுவாசத்தில் தளர்ந்து போகாமல் இருக்கும்போது கிடைத்த ஆசீர்வாதம் என்ன, அது மேன்மை என்ன, கர்த்தருடைய பாதுகாப்பு என்ன, கர்த்தர் எப்படிப்பட்ட செம்மையான பாதைகளில் வழி நடத்தினார். மனிதனுடைய நோக்கம் அங்கே நிறைவேறல, தேவ திட்டம் அங்கே நிறைவேறினதை பார்க்கின்றோம். எனக்கு அருமையான தேவ சொன்னமே, நாம் இதை கேட்கின்ற உண்மைதான். தேவன் எனக்கு சில பக்குவத்தை தந்தது போல உங்களுக்கும் அந்த ஞானத்தையும் கிருபையும் சொல்லக்கூடிய வார்த்தைகளாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி அது அந்த வசனத்தை நீங்கள் குறிச்சுக்கிட்டீங்கன்னா வீட்டில் போய் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம எழுந்து பிரகாசிக்க பலம் வரும். குடும்பத்தில் போராட்டம் வரும், பையனுக்கு உங்களுக்கு போராட்டம் வரும், பிள்ளைக்கு உங்களுக்கு போராட்டம் வரும். மோசமான காலத்தில் ஜீவிக்கும். மீன் உப்பில் வாழுது கடலில், உண்மைதான். அந்த மீனை நம்ம குழம்பு வைக்கும் போது உப்பு போடாமல் வைக்கவே முடியாது. ஏன்னா நிச்சயமாக உப்பில் வாழக்கூடிய அந்த மீன் உப்பு இல்லாமல் வாழுது. பாவம் நிறைஞ்ச உலகத்தில் நம்ம ஜீவிக்கும், உண்மை. ஆனால் பாவம் இல்லாதபடி நம்ம ஜீவிக்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். பாவம் நிறைந்த உலகம், அது மாற்றமே கிடையாது. இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் நம்ம பரிசுத்தமாக நம்ம ஜீவிக்கும் பொழுது தளர்ந்து போகாதபடி இருக்கத்தக்க தேவன் பலன் தருவார். விசுவாசத்தில் தளர்ந்து போகாதீர்கள். முதல் வசனம் லூக்கா 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பார்க்கும் பொழுது ஆபிரகாம் 20 வருடமாக எவ்வளவு தேவ சமூகத்தை மேன்மைப்படுத்தி பொறுமையாக விசுவாசத்தின் தகப்பன் என்பதை பார்க்கிறோம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 23, 24 இந்த 3 வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுது அருமையான இந்த விசுவாசத்தின் தளர்ந்து போகாமல் இருங்கள் சொல்வதற்கு அநேக ரகசியங்களை நாம் இதில் பார்க்கின்றோம். 3வது நாம் தியானிக்கும் பொழுது இந்த வசனத்தில் கொடுப்பதில் தளர்ந்து போகாமல் இருங்கள், ஏனென்றால் திரும்பி அதை அறுவடை பண்ணுவோம். ஏசாயா 35ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் தாவீதுடைய வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். கொடுப்பதில் தளர்ந்து போகாதிருங்கள், ஏனென்றால் திரும்ப நம்ம பெற்றுக்கொள்வோம், திரும்ப அறுவடை பண்ணுவோம். அந்த அறுவடை கர்த்தர் சமூகத்திலிருந்து வரும், மனிதனால் அல்ல. இம்மைக்கும் மறுமைக்கும் தேவன் திட்டத்தை நமக்கு தரும் பொழுது அந்த அறுவடை நாம் பண்ணுவோம், நம்முடைய சொந்த கண்களால் காண முடியும் என்பதை பார்க்கின்றோம். தளர்ந்து போகாதிருங்கள் என்பதை பார்க்கின்றோம். கொடுப்பதில் நாம் சிறுமையாக விதைக்கும் பொழுது சிறுகதான் அறுக்க முடியும். பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்பதை பார்க்கின்றோம். தேவன் எப்படியாக ஒவ்வொரு மனுஷனை நம்மளை ஒவ்வொரு மன்னித்தாரோ அதே போல நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது புதிய ஞானத்தை, புதிய தயவை, தளர்ந்து போகாதபடி நிலைத்திருக்கத்தக்க தேவன் பலன் தருகின்ற தேவனாக இருக்கின்றார். 4வது நாம் பார்க்கும் பொழுது ஊழியம் செய்வதில் தளர்ந்து போகாதிருங்கள், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதில் தளர்ந்து போகாமல் இருங்கள். லூக்கா 10ஆம் அதிகாரம் 1, 3 நாம் நல்ல தியானிக்கும் பொழுது அருமையான இந்த வசனத்தை நாம் பார்க்கின்றோம். ஊழியம் செய்வதில் தளர்ந்து போகாதிருங்கள். நெருக்கங்கள் வரும், பாடுகள் வரும், உபத்திரங்கள் வரும், உண்மைதான். ஆனால் ஒன்று, ஆத்துமாக்களை அறுவடை பண்ணுவோம். அநேக ஆத்துமாக்களுக்கு கர்த்தர் கடத்து ஒரு உத்தரவாதியாக தேவன் நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு நாம் தளர்ந்து போகாதபடி தன்னை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கின்றோம். எவைகளிலெல்லாம் நாம் தளர்ந்து போகாதபடி இருக்கின்றோமோ அது தேவ சமூகம் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறது.
நிச்சயமாக அதற்குண்டான பலத்தையும் ஞானத்தையும் கிருபையும் பாதுகாப்பையும் ஒரு மதிலாக எழுப்பி பிரகாசிக்கத்தக்க தேவன் பலம் தருகின்ற தேவனாக இருக்கின்றார். ஊழியம் செய்வதிலும் அது மட்டுமல்ல, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதிலும் தளர்ந்து போகாமல் இருங்கள். எல்லா ஆத்துமா ஒன்று போல இருக்காது. இங்கே செய்தியை கேட்கும், வேற இடத்துல போய் தசம்பாவம் கொடுத்துரும். இங்கே செய்தி கேட்கும், வேற இடத்துக்கு மணியாட்டம் அனுப்பிச்சிடும். என் செயலி அப்படி தான் இருக்காங்க. எனக்கு அருமையான தேவச்சனம் நான் கண்டுக்கிறதே கிடையாது. அழைச்ச வரத்தை நம்ம பார்க்கணும். நம்மளை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஒளியத்தில் பாடுகள், நிந்தனைகள், போராட்டங்கள் வரும், உண்மைதான். ஆனால் அழைத்தவர் நம்ம இருக்க பிடிச்சிக்கிட்டோம்னா, நமக்கு தேவன் தந்த அந்த பொறுப்புல இருந்து தளர்ந்து போகாமல் இருந்தோம்னா, தேவத்திட்ட நிறைவேறும் பொழுது ஒரு யாக்கோபை போல விடாம ஜெபம் பண்ணார். பொழுது விடிது விடும் சொல்லும் பொழுதும் தூதனை விட்ட கதை இல்லை. என்னை ஆசீர்வதித்தாள் வழியே விட மாட்டேன். அந்த விசுவாசம் நமக்குள்ள காணப்பட வேண்டும். தளர்ந்து போகாத தன்மை யாக்கோபு இருந்துச்சு. ஆசீர்வாதத்தை ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இல்லையா? வெறுங்கையாலே சென்ற யாக்கோபு 2 பரிவாரத்தோடு ஆண்டவர் திருப்பார் இருக்கு இல்லையா? பழைய ஏற்பாட்டில் மட்டும்தான் அந்த கதை நம்ம கிடையாது. புதிய ஏற்பாட்டின் தேவன் அந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற தேவனாக இருக்கின்றார். அநேக பரிசுத்தவான்களை எப்படி இல்லாமல் நடத்துறாரு, உயர்வாக நடத்துறாரு. எவ்வளவு கிருபை, எவ்வளவு தயவு, நினைச்சு பாருங்க. எவ்வளவு தயவு, அவனுடைய கிருபையான ஒன்றுமே செய்ய முடியாது. நமக்கு தந்த எப்படிப்பட்ட தாளத்திலும் தளர்ந்து போகாமல் இருங்கள் என்பதை பார்க்கின்றோம். 5வதாக பார்க்கும் பொழுது, உபாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் தளர்ந்து போகாது இருங்கள். தயவு செய்து உபாசம் பண்றோம், ஜெபம் பண்றோம், நாட்கள் கடந்துருச்சு, வருஷம் கடந்துருச்சு, தளர்ந்து போகாமல் இருங்க. தளர்ந்தே போகாதீர்கள். தளர்ந்து போகாமல் இருக்கிறவங்க கர்த்தர் உங்களோடு இருப்பார். தேவ திட்டத்தை நிறைவேற்றுவார். அது மட்டுமல்ல, விடுதலையாக அறுவடை பண்ணுவோம். விடுதலையோடு அறுவடை பண்ணுவோங்கிற திட்ட வசனத்தை பார்ப்போம். ஏன்னா நம்ம தளர்ந்து போகலை. தளர்ந்து போகக்கூடிய நேரத்தில் உற்சாகமாக காணப்பட்டோம். தளர்ந்து போகக்கூடிய நேரத்தில் எழும்பி பிரகாசிக்க காணப்பட்டோம். அடி வாங்கணும், மிதி வாங்கணும், பிரச்சனை செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையில் வச்சாங்க யோசேப்பு. முடிவில் என்னாச்சு? ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தை தேவன் வைத்தார். மறைமுகமாக காணப்பட வேண்டும். உங்களுடைய இலைமறை காயாக காணப்படும். நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தின் வாசலில் தேவன் திறக்கும் பொழுது, அருமையான வெளிப்பாட்டின் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நாம் பார்க்கும் பொழுது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அது ஒருவனாலும் பூட்ட மாட்டான் என்பதை பார்க்கிறோம். தேவன் நினைத்ததை மனிதன் தடை பண்ண முடியாது. தேவன் திறந்த வாசலை மனிதன் பூட்ட முடியாது என்ற விசுவாசம் நமக்குள்ளாக காணப்பட வேண்டும். ஆரம்பம் அற்பமாக காணப்படும், உண்மைதான். ஆனால் முடிவோ ஜெயமாக மாற்றுகின்ற தேவனை நாம் ஆராதிக்கின்றோம். தளர்ந்து போகாமல் இருங்கள் என்பதை பார்க்கின்றோம். உபவாசத்திலும் ஜெபத்திலும் தளர்ந்து போகாமல் இருங்கள். விடுதலை தருகின்ற தேவனாக இருக்கின்றார். விடுதலை அறுப்போம் என்பதை பார்க்கின்றோம். விடுதலையான அறுவடையை தருவார். சங்கீதம் 109ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். பவுலை இயேசுவை அடித்தார்கள், எந்த பாவமும் செய்யவில்லை. பவுலை அடி வாங்கினார், எந்த தவறும் செய்யல. ஊழியத்தை நிமித்தம் அடி வாங்குறாரு. பவுலும் சீலாவும் சிறைச்சாலை அனுபவத்தில் ஜெபிக்கும் பொழுது சிறையிருப்பு எப்படி மாற்றப்பட்டது, சிறைச்சாலை அதிர்ந்தது, பூமி அதிர்ந்தது என்பதை பார்க்கின்றோம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டதற்கு வழிவாசலை தந்தார்கள், தேவன் தந்தார் என்பதை பார்க்கிறோம். அதே தேவன் இன்றும் நம்மளோடு ஜீவிக்கின்றார். எனக்கு அருமையான தேவச்சனமே, ஜெபத்தில் தளர்ந்து போகாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பதிலை அறுப்போம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பார்க்கும்போது, பதிலை தேவன் தருவார். அறுவடை பண்ணத்தக்க பலன் தருகின்ற தேவனாக இருக்கின்றார். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. கிட்டத்தட்ட நம்ம 2020-21 பார்க்கும்போது 6 lakhs, கிட்டத்தட்ட 6 லட்சம் ஜனங்கள் கொரோனாவில் இறந்துட்டாங்க. அதை ஒரு நபரை நம்ம இருந்தால் என்ன செய்ய முடியும்? எவ்வளவு கிருபை! நம்ம சொத்தா, நம்ம சுகமா, நம்ம சுதந்திரமா? ஒன்றுமே கிடையாது. மனுஷன் இறக்குற வரைக்கும் தான் பேர். மனுஷன் இறந்துட்டான்னா பாடி எல்லாருக்கும் அதான் நியமிச்சது. ஆனால் அது வரைக்கும் நம்ம தளர்ந்து போகாதபடி இருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் இன்னைக்கு ஜீவனோட ஆண்டவர் வச்சார். எதுக்காக? இன்னும் பலகீனமோட, வேதனையோட, நெருக்கத்தோட அநேக ஜனங்களை இன்னும் கொரோனா ஆட்டி படைக்கி அவங்களுக்கு எந்த தீமையும் வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ற ஒரு பிரதிநிதியாக தேவன் நம்மளை தெரிஞ்சு கொண்டார். ஜெபம் பண்ணுங்க. நம்ம பாடு போதும், நம்ம வேலை போதும், நம்ம படிப்பு போதும், நம்மளை ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறார். இந்த நேரம் இருக்கிற பலசாலி அடுத்த நாள் பலசாலியாக இருக்க முடியாது. கொரோனா ஒரு செகண்ட் ஒன்றுமே பண்ண முடியாது, தப்பவே முடியாது. ஆனால் ஒன்று, ஜீவனை ஆயுசு நாள்களில் தேவன் நமக்கு தந்திருக்கிறதுக்கு பரலோகத்தில் ஒரு நோக்கம் இருக்கும். பிறருக்காக செபிக்க, பிறருக்காக மன்றாட. எஸ்தரை போல, ஒரு முருதகாய போல நம்ம எழும்பும் பொழுது, எஸ்தர் தனக்காக எழும்பலை, தனக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக ஒன்றுமே கேட்கல. ஆண்டவர் சமூகத்தில், டாடி நான் வாரேன், செங்கோல ராஜா நிற்கிறதுனால போய் நின்னா உடனே அவங்க கொலை செய்யப்படணும். அதுக்கு மீறி அந்த அம்மா போய் நினைச்சு, அந்த அம்மாவுடைய வரலாறு என்ன முடிச்சிச்சு? கடைசியா அந்த யூத ஜனங்கள் அழிவிலிருந்து மீட்டணுங்கிற அந்த வாஞ்சை இருந்துச்சு. அதில் தளர்ந்தே போகலை. முருதகாயும் அந்த சகோதரியும் தளர்ந்தே போகலை. தேவத்திட்ட நிறைவேறிச்சு.
அதுக்கு முன்னால் எஸ்தருடைய புஸ்தகத்தை நம்ம பார்க்கும்பொழுது தாய் தகப்பனை இழந்த எஸ்தர், அதற்கு பின்பாக அந்த வரலாறு நம்ம முடியும் போது நம்ம பார்க்கும்போது 127 தேசத்திற்கு தேவன் ராஜாத்தியாக நடத்தினார். எனக்கு அருமையான தேவச்சனமே, எஸ்தரை போல எழும்புங்க, முருதகாயை போல எழும்புங்க. இந்த நாள் கடைசி காலம், கிருபையின் காலம், சும்மா இருக்கிற காலம் அல்ல, எழும்பி பிரகாசிக்கக்கூடிய காலம், ஜெபிக்கக்கூடிய காலம், பிறருக்காக மன்றாடக்கூடிய ஒரு காலம், சும்மா இருக்கக்கூடிய காலம் அல்ல. எழும்பி பிரகாசிக்க கற்றுக்கோங்க. அநேகருக்கு உதவி செய்ய கற்றுக்கொள்ளுங்க. தளர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வசனத்தை புரியாதவங்க இருப்பீங்க, புரிஞ்சவங்க கர்த்தருடைய வசனத்தை சொல்லுங்க, அறிய செய்யுங்க. திருப்பி தர முடியாதவங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. இது கர்த்தருடைய கிருபை. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுப்பான். கர்த்தர்ட்ட மனுஷன் கடன் கொடுக்கவே முடியாது. எல்லா சொத்தும் வானமும் பூமியும் அவருடையது, கடன் கொடுக்க முடியாது. ஆனால் கர்சனையோடு சொல்றாரு, நீ கொடுத்து நீ சோதிச்சு பாரு. எனக்கு அருமையான தேவஜனமே, கொடுக்க முடியாதவங்களுக்கு கொடுத்து பார்ப்போமா? உதவி திருப்பி செய்ய முடியாதவங்களுக்கு செஞ்சு பார்ப்போமா? அந்த பிரதிபலன் பரத்திருந்து நமக்கு வருமே. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. 6 லட்சம் ஜனங்களை நம்ம இழந்துட்டோம். இனிமேல் இருக்கிற ஜனங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதான்றாரு. எந்த தேசத்தில் எந்த கொரோனா வரக்கூடாதுன்னு நம்ம ஜெபம் பண்ணுவோமா? துதிக்கின்றோம் ஐயா. சர்வ வல்லவரே, அருமையான தளர்ந்து போகாதிருங்கள் என்ற செய்தியின் தலைப்பை தியானிக்க கிருபை தந்தீங்க ராஜா. இது காண்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். என்னை விட வயது மூத்தவர்கள் உண்டு, இளைஞர்கள் உண்டு ராஜா, நன்றி. பெரியவர்கள் உண்டு, சகோதர சகோதரிகள் உண்டு ராஜா. எல்லாரும் பார்க்க முடியாத இப்படிப்பட்ட ஒரு கிருபை தந்தீங்க ராஜா. நாங்கள் தளர்ந்து போகாதபடி நீர் தந்த அந்த உத்தமத்தில், உண்மையில், கிருபையில் தயவாக எழுப்பி பிரகாசிக்கத்தக்க பலம் தங்க தகப்பனே. முழு இரத்தத்தையும் சிந்தினீர் தகப்பனே. ஒரு பாவமும் அறியாத நீர் பச்சை மரத்திற்கு ஒப்பிட்ட வார்த்தையை நாங்கள் பார்க்கின்றோம். உமக்கே அந்த பாடுகள் என்றால் எங்களுக்கு எந்தனையோ பாடுகள் உண்டு, உண்மைதான். ஆனால் ஒன்று, எங்களை ரட்சிக்கின்ற தேவன் என்பது 2 தீமோத்தேயு பவுல் எழுதும்போது, நான் விசுவாசிக்கின்ற கர்த்தர் இன்னார் என்று அறிவேன் என்ற நிச்சயத்தை எங்களுக்கு இந்த நாள் முதலாக இதை காண்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்கு எழும்பி பிரகாசிக்கத்தக்க ராஜா நீர் கிருபையும் பலனையும் தர வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்கின்றோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். தேவன் நாமே நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் சந்திப்போம். ஜாஸ்வா டிவிக்கு எல்லாரும் நன்றி சொல்லி செபிப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.